நம்ம ரகசியம் என்னன்னு அவனுக்கு தெரியும். நம்ம மக்களுக்கு என்ன புரியணும். ஒரு டார்க் ஃப்ரீ சொசைட்டில அவன் வாழணும். மொத்தமும் தூக்க போறோம். காலை 7 மணி. வெல்கம் டு பிக் பாஸ் ஹவுஸ். 8 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் உங்களுக்கு யோகா கிளாஸ். காலை 8 மணி யோகா கிளாஸ்க்கு ஆர்டர் பண்ணிருக்காங்க. முதல்ல யார் நீங்க? எதுக்கு சம்மந்தமே இல்லாம எங்களை கூட்டிட்டு வந்து இங்க யோகா பண்ண சொல்றீங்க? இதெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியல. ஒரு 5 கிழமை வர மாட்டோம். காலை 9 மணி. சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிடுங்க. இது வாசி இருக்கே இன்னைக்கு ஒரு முடி. ஹலோ, முயல் கறி இருக்குல்ல, அது மஸ்து. முயலே இல்ல, முயல் சாப்பாடு மட்டும்தான் இருக்கு. சாப்பாடு எதை ஒழுங்கா பிரியாணி கொண்டு வாங்க, இல்லைன்னா நாங்க சாப்பிட மாட்டோம். ஃபாஸ்டிங்லாம் தனியா இருக்கு, இன்னைக்கு சாப்பிடுங்க. காலை 9 மணி. 10 மினிட்ஸ்க்கு உங்களுக்கு சன் எக்ஸ்போஷரும் பேட்மிண்ட் வாக்கிங்கும் இருக்கு. செப்பலை கலட்டிட்டு எல்லாரும் கார்டன் ஏரியா போங்க. சன் எக்ஸ்போஷர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்க யாருக்கெல்லாம் எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா என் கையில மட்டும் கிடைச்சிங்கன்னு வை, அந்த நாளை நீங்க மறக்கவே மாட்டீங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. மாலை 5 மணி. எல்லாரும் கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க. கவுன்சிலிங் அட்டெண்ட் பண்ணணும். கவுன்சிலிங்கா? விட மாட்டாங்க. காலை 7 மணி. எல்லாரும் யோகா கிளாஸ் ரெடி ஆகுங்க. என்ன பூச்சாண்டி விட்டீங்களா? இங்க யாரு என்ன எனக்கு தெரியாது. ஆனால் அறாது உங்களால என்ன எப்படியும் பண்ண முடியாது. விருப்பமே இல்லாம 3 பேரும் பண்ணலாம். ஆனா அப்புறம் பழக்கமானே 6 மந்த்ஸ்க்குள்ள விருப்பப்பட்டு பண்றாங்க. அவங்க ஹெல்த்ல இருந்த பாசிட்டிவ் இம்பாக்ட் இதுக்கு ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு. 1 இயர் எண்ட்ல அவங்க அடாப்ட் அளவுக்கு நேச்சரோட ஒன்றி போயிட்டாங்க.
மனுஷங்களை இந்த உலகத்துக்கு ரிலீஸ் பண்றப்போ அவங்க யாருன்னு சொன்னோம். இப்போ ரோலெக்ஸ், அன்பு, சந்தானம் 3 பேரும் பிளாக் ஸ்குவாடோட ரொம்ப முக்கியமான ஆட்களா இருக்காங்க. Longer, healthier lives is to rewind ourselves by returning to nature whenever we can.